நம்ம பாய்ஸோட மசனக்குடிக்கு ஒரு ட்ரிப் போகலான்னு ஏர்லி மார்னிங் ஒரு 6 o'clock வண்டி எடுத்துட்டு கிளம்பிட்டோங்க. நம்ம இந்த ட்ரிப்போட வீடியோஸ் ஏன் ஒரு சீரீஸ் மாதிரி ட்ரை பண்ணக்கூடாதுன்னு யோசிச்சோங்க. இந்த சீரீஸோட பார்ட் 1ல நம்ம இப்போ பரலியரில் தாங்க இருக்கோம். நாங்கள் போன டைமில் சுட சுட உளுந்து வடை போட்டிருந்தாங்க. அதை வாங்கி அப்படியே ஒரு பைட்டு வச்சா செம கிறிஸ்பியாக ஒரு அல்டிமேட் டேஸ்ட்டில் இருந்துச்சுங்க. அப்படியே ஆளுக்கு 2 வடையை சாப்பிட்டு ஒரு டீயை அடிச்சுட்டு மார்னிங் டிஃபனை நாங்கள் அங்கேயே முடிச்சுட்டு கிளம்பிட்டோங்க. என்னடா உளுந்து வடைக்கு இவ்வளோ ஹைப் கொடுத்துட்டு ஷாப் நேமையே சொல்ல மாட்டேங்கிறான்னு தானே யோசிக்கிறீங்க. இந்த ஷாப் நேம் ஹோட்டல் ஸ்ரீ அன்னபூர்ணாங்க. இது கரெக்டாக பரலியார் மெயின் ரோட்லேயே லெஃப்ட் சைடு தாங்க லொக்கேட் ஆயிருக்கு. ஸோ நீங்களும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஊட்டி குன்னூர் போகையில் இந்த ஷாப்பை விசிட் பண்ணிட்டு எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நம்ம அடுத்தடுத்த வீடியோஸில் மசனக்குடியில் ஒரு பட்ஜெட் ஸ்டே நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ண பிளேசஸ் எல்லாமே தெரிஞ்சுக்க நம்ம பேஜை மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க.